Hello friends, welcome back to Sree Shara vlogs. இன்னைக்கு சென்னை குரோம்பேட்ல இருக்கிற போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் ஷாப் vlog தான் பார்க்க போறோம். இந்த vlog ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் லேட்டஸ்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலெக்ஷன்ஸ் அண்ட் ஆர்கனைசர்ஸ் எல்லாமே காட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியான ஷாப்பிங் விலாக்ஸ் வேணும்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு போட ட்ரை பண்ணுறேன். இன்னொரு புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.